ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடைக்கு கொஞ்சம் ஜாமான் போட்டிருக்கோம். வாங்க என்னென்ன பொருள் போட்டிருக்கோம் பார்த்துலாம். மீன் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து அசசிசி போட்டிருக்கோம். மீனில் என்னென்ன மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்டைல் வந்துருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட் ஃபிஷ்ஷு, அப்புறம் ஸ்மால் கோல்டு, பிக் கோல்டு, அப்புறம் ஃபைட்ரு கிட்டத்தட்ட ஒரு 100-150 ஃபைட்ருக்கு மேலே நம்ம வாங்கியிருக்கோம். எவ்வளோ ஃபைட்ரு, ஃபுல் மூணு, ஆஃப் மூணு எல்லாம் எக்கச்சக்கமாக வாங்கியிருக்கோம். ஃபீமேல் எக்கச்சக்கமான ஃபீமேல் வாங்கியிருக்கோம். நிறைய பேர் கேட்டுறாங்க, ஃபீமேல் ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பீஸ் எல்லோரும் கேட்ட கம்மியான ரேட்டு கப்பீஸ் வேணும். அந்த கப்பீஸ் நம்ம வாங்கியிருக்கோம். அது ஃபைட்டு தான் எக்கச்சக்கமாக வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் கடைக்கு தேவையான அசசரிஸு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 பாக்ஸ் நம்ம கடைக்கு வந்துருக்குங்க. ஏ டு விஜெட் எல்லா அசசரிஸும் வந்துருக்கு. நம்மளுக்கு இம்போர்ட் டேங்க் போட்டிருக்கோம், ஸ்மால் டேங்க் போட்டிருக்கோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள் எல்லாமே. நீங்கள் வாங்க கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ நிறைய பேர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. விசிட் பண்ணி பார்த்தா நம்ம கடையில் எப்படி வச்சுருக்கோம், சின்ன கடையாக இருந்தாலும் எவ்வளோ ஜாமான் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். தேங்க்யூ.